என்னோட 50 வாட் சால்ட்ரிங் ஏன் கம்ப்ளைண்ட் ஆகிருச்சு. ஓவர் ஹீட்னாலேயும் பவர் ஃப்ளக்சுவேஷனாலேயும் அடிபட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். இது மாதிரி உங்கள் சால்ட்ரிங் ஏன் கம்ப்ளைண்ட் ஆகாமல் இருக்க ஒரு சின்ன மெத்தட் நான் சொல்லித்தரேன். ஒரு சுவிட்ச் பாக்ஸ், அடுத்த 2-in-1 பிளக், அப்புறம் ஒரு ஃபேன் டிம்மர் வேணும். இப்போ அந்த பிளக்கையும் டிம்மரையும் அந்த சுவிட்ச் பாக்ஸில் மாட்டிக்கலாம். இப்போ சுவிட்ச் பாக்ஸோட டாப்பில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு இது மாதிரி 2 கோர் வயரை அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டுக்கலாம். அந்த 2 கோர் வயர் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக டேக் பண்ணிக்கிறேன். 2 கோர் வயர்லேருந்து வர ஒரு வயரை நேராக பிளக்கில் கொடுத்துக்கலாம். இன்னொரு வயரை டிம்மர்லேருந்து வர வயரில் கொடுத்துட்டு டிம்மரோட இன்னொரு வயரை பிளக்கில் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான். பாக்ஸை க்ளோஸ் பண்ணி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். டெஸ்டிங்காக 60 வாட்ஸ் குண்டோல் போன் எடுத்து இந்த போர்டில் கனெக்ட் பண்ணுறேன். பாருங்கள் பல்பு பிரைட்னஸ் எப்படி வேரி ஆகுதுன்னு. இப்போ சால்ட்ரிங் இதில் கனெக்ட் பண்ணி எப்படி ஹீட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் டிப்ஸ் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.